ஆட்டுக்குடல் சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள். ஆட்டுக்குடலில் இரும்புச்சத்து, மெக்னீசியம் மற்றும் கொழுப்பில் கரையக்கூடிய வைட்டமின்கள் அனைத்தும் நிறைந்துள்ளது. அல்சர் பிரச்சனை இருப்பவர்கள் அடிக்கடி ஆட்டுக்குடலை உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். ஆட்டுக்குடலில் உள்ள புரோட்டீன் சத்துக்கள் திசுக்களில் ஏற்படும் பிரச்சனைகளை சரி செய்யக்கூடியது. ஆட்டுக்குடலில் வைட்டமின் B12 இருப்பதால் சருமம், தலைமுடி போன்றவைகளுக்கு மிகவும் நல்லது. ஆட்டுக்குடலில் பாஸ்பரஸ் அதிகமாக நிறைந்துள்ளதால் குழந்தைகளுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும். ஆட்டுக்குடல் சாப்பிடுவது மூளை ஆரோக்கியத்திற்கு மிக மிக